நடுவில் மதுரையில் இருக்காங்க. நாங்கள் எப்படி பார்க்க முடியும்? உங்கள் ஊர் இறங்குது. நீங்கள் கொடைக்கானல் கீழே குடியிருந்துட்டு பனி வரும்னு சொன்னால் அப்புறம் அதை வந்து தான் நாங்கள் இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. அன்னைக்கு வந்தப்போ இந்த இது போடலை. போன ஒரு 2 மாதம் முன்னாடி வந்தப்போ இல்லை இந்த இருக்குங்க. இந்த கார் இருக்குல்ல அங்கிட்டு பார்க்கலாம். கருப்புசாமி இங்கே தான் கடை. இங்கே பேர் கருப்புசாமி தான் சமய கருப்புன்னு சொல்லி வெளியில் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே வச்சு தான் விட்டுவாங்க கடை. தண்ணி இறக்கி விட்ருக்காங்க. சின்ன பிள்ளைலேருந்து வந்திருக்கீங்க. இங்கே ஒரு தெப்பக்குள்ள இருக்குது எனக்கு தெரியாது. ரொம்ப வருஷமா தெரியாது. இப்போ வேலைவாசத்துக்கு அப்புறம் தான் தெரியும். அப்படியே வந்துடுறது யாருக்கு தெரியுங்க தெப்பக்குள்ள இருக்குன்னு. இப்படியே கூட்டு போய் உள்ளே கூட்டு போய்ட்றாங்க. இப்போ பார்க்கும்போது இதெல்லாம் மேலே சிமெண்ட்ல கட்டினதெல்லாம் இப்போ இல்லை. நான் பழைய செவரு பார்த்துருக்கேன். பழைய செவரு பின்னாடி போனீங்கன்னா இல்லை எனக்கு கால் கூட சேர்த்து பண்ண இருக்கு. அதனால அவசரத்தை கலக்க முடியாது. நீங்கள் மாலையெல்லாம் வாங்குங்க. அது வேற இருக்குங்க. கவனமாக இருக்கணும். அப்புறம் அது வேற இருக்கு. நம்ம பேசுறது கேட்காதுல்ல. அதைத்தாங்க நான் சொல்றேன். வாங்க மாலை வாங்கி போடணும். நம்ம காணிக்கை போட்டு வந்துடலாம். வடிவெடுத்துல பார்த்தீங்களா இதுக்கு ஃப்ளைட்டுக்கு 5000, ட்ரெயினுக்கு 2000 அந்த மாதிரி பேசிட்டு அதைத்தான் நான் எப்பவுமே செய்யறது. என்ன ஒரு கால் இப்படி வெள்ளையா இருக்கு. என்ன பவுடர் இது வந்து வரலாற்றுல புதுமையா இருக்கு. புதுமை இல்லை சார். தெரியுமா தெரியாதா? எனக்கு தெரியாது. எந்த கம்பெனி பவுடர் இது சார்? இது சார் அது வந்து பார்க்க வேண்டியும் காலுக்கு போகுது. இதெல்லாம் தெரியணுமே. எனக்கு தெரியாது. எவ்வளவு நாள் நான் முகத்துக்கே பவுடர் போடுறது இல்லையாங்க.
பிரவீன் தான் இதுதான் மலைக்கு செமையாக இருக்கும் கையில் வச்சு